உங்களுக்கும் உடுக்கோடையும் மிருக்கி அடிப்பிடவும் குட்டா கடவுளுக்கு நன்றி. நான் நாகேஷ் டிகேச்சில இருந்து பேசுறேன். என்ன செய்ய போறோம்னா வெள்ளரி பழம் ஜூஸ் செய்ய போறோம். வாங்க போலாம். வெள்ளரி பழம் எடுத்து பவுல்ல போடுங்க. கையால நல்லா பசையுங்க. நல்லா பசஞ்சாச்சு. நாட்டு சர்க்கரை போட்டாலும் போடுங்க, ஜீனி போட்டாலும் போடுங்க. நாட்டு சர்க்கரை பவுல்ல கொட்டுங்க. டம்ளர் பால் ஊத்துங்க. போட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கலக்கிக்கோங்க. வெள்ளரி பழம் ஜூஸ் ரெடி ஆயிட்டு இப்ப கப்பில் ஊத்துவோம். இப்ப ஐஸ் கட்டி போடுங்க. பேருக்கு குளிர்ச்சியான வெள்ளரி பழம் ஜூஸ் ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்ல கிளிக் பண்ணுங்க. இப்ப இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்க. பாய்.